ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கேரட்டலி லட்டு செய்யலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி வாங்க சமைக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் திராட்சை கோடம்பி போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வானலில் நம்ம கேரட்டை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இதே நெய்யில் இன்னும் வேணும்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட 1/2 கிலோ எடுத்திருக்கேன். கேரட்டை நல்லா துருவி வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா மிக்சிலி ஒன்று பாதியாக அரைச்சிக்கோங்க, தண்ணி விடாமல். அப்போ உதிராக வந்துடும். இதை நல்லா பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு 1/2 கப்பு போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவி சேர்த்து இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வேணும்னா ஒரு 1/2 கப் பால் விட்டுட்டு நல்லா கொதிக்கிட்டும். நான் இதில் எதுவுமே போடல. சிம்மில் வச்சு செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் அடி பிடிச்சிட போது, அதனால் சிம்மில் வச்சு செஞ்சுக்கோங்க. நல்லா கேரட்டெல்லாம் வெந்து அந்த பச்சை வடையெல்லாம் போகணும். இப்போ இதில் ஏலக்காய் பவுட்ரு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கப்பு போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. நீங்கள் சர்க்கரை எல்லாத்தையும் ஒரு 3/4 கேரட் வெந்ததுக்கப்புறம் போட்டுக்கோங்க. அப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் நல்லா இன்னும் சர்க்கரை பாக்கலி இன்னும் கொஞ்சம் வெந்தால் கரெக்டாக இருக்கும். சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிருக்கு. பாக்கல வரட்டும். இப்போ இதில் முந்திரி திராட்சை வறுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த இதை இதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது ஆயிருக்கு, இறக்கிடலாம் நம்ம. உங்களுக்கு இது கொஞ்சம் பாக்கு இன்னும் நிறைய இருக்குன்னா அது நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டு நல்லா கலந்துக்கோங்க. நல்லா உதிராக கேரட்டெல்லாம் வரணும். நல்லா பார்க்கல இதாகி. இப்போ இதை ஒரு தட்டல் மாற்றிடலாம். இதே பேனல் வச்சிடாதீங்க, வேறு தட்டல் மாற்றிக்கோங்க. இப்போ இந்த தட்டைக்கு மாற்றிக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுருங்க. மெதுவான சூட்டில் கையள்ளி லட்டு பிடிக்கிற மாதிரி இருக்கணும். இது இருக்கட்டும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா ஆறிருக்கு. இதை லட்டு பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே லட்டு பிடிச்சிடலாங்க. இது பாருங்க, இது எல்லாமே இதே மாதிரி செஞ்சுக்க போகிறேன். பாருங்க, கேரட் லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக, அது இல்லாமல் ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க சமைக்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.